அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் வினோத். கை கால்களை அசைக்கும் போது கால் மூட்டிலையாகட்டும் இல்லை முழங்கை மூட்டிலையாகட்டும் கடமுடன்னு சத்தம் வந்துட்டே இருக்கு டாக்டர். இது நார்மலா அப்நார்மலா? இந்த பிரச்சனை இளம் வயதினர் மற்றும் வயதானவர்கள் யாருக்கு வேணா ஏற்படலாங்க. பெரும்பாலான சமயம் வலி மற்றும் வீக்கத்தோட இந்த அறிகுறி இல்லை அப்படின்னா கண்டிப்பா இது நம்ம மூட்டு பகுதியில் இருக்கிற கார்டிலேஜ் அப்படின்னு சொல்ற குருத்தெலும்புல ஏற்படுற மேடு பள்ளங்கள் காரணத்தினால தான் இந்த மாதிரி ஏற்படுது. அதே சமயம் இதே அறிகுறியோட சேர்த்து வலி மற்றும் வீக்கம் இருக்குது அப்படின்னா மூட்டு பகுதிகளை கண்டிப்பா நீங்க பரிசோதனை செய்து கொண்டு இது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்ற மூட்டு தேய்மானம் பிரச்சனையா அப்படின்றத உறுதி செய்து அதற்கேற்ற மாதிரி நீங்க சிகிச்சை முறைகள் எடுக்கிறது நல்லது.